ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு செல்லம் இல்லம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? செல்லம் இல்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடுங்க. நான் செய்கிற வேலையை மேலும் சிறப்பாக செய்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் சமைக்கிற சமையலும் எல்லாமே ஆரோக்கியமானதாக இருக்குதா, ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான சமையல் தாங்க இன்றைக்கி டிஃபன் ரெசிபி ஒரு வீடியோவாக எடுத்திருக்கிறேன். பூரி காலிஃப்ளவர் மசாலாங்க. இது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்கிறது. ஆனால் காலிஃப்ளவரில் இருக்க சத்துக்கள் அளவே இல்லைங்க. பொட்டாசியம், கால்சியம், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது ஒன்றா பார்க்கலாங்க. நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாட்லேயுமே என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. நம்ம சமையலோடு சேர்த்து நமக்கு எந்த பொறுப்பும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரோட ஆரோக்கியம் சும்மா ஜம்னு இருக்குங்க. இதுதாங்க முக்கியம். பாங்க எப்படி செய்யலான்னு வாங்க டக்குன்னு பார்த்து செஞ்சு கொடுத்துடலாம். காலிஃப்ளவரை நல்லா கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறவங்க நமக்கு விரும்பின சைஸில் கட் பண்ணிக்கலாம். வடசட்டி வச்சு ஒரு 2-3 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இந்த எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாங்க. இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கு நடுப்புற என்ன பண்ணுறோன்னா தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ ரெடி பண்ணி அரைக்கிற மாதிரி டேஸ்ட் அரைச்சி வைக்கிறதுல இருக்காதுங்க. அது கண்டிப்பாக எல்லோரும் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். தக்காளி, இஞ்சி, பூண்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இதோட அந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி தக்காளியெல்லாம் அரைச்சி சேர்க்கறதுனால நம்ம கிரேவி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா திக்காக கிடைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. குழந்தைங்களும் இந்த தக்காளியை பொறுக்கிற வேலை இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறைய நார்த் இண்டியன் ரெசிபீஸில் எல்லாமே தக்காளி போட்டதே தெரியாதுங்க. அதனால் இதே மாதிரியே செய்யலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதை மட்டும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விட்டுறலாம். இதுக்கு நடுப்புற நம்ம காய் இருந்தது பாருங்க, அந்த காயவும் இந்த மசாலாவோடையே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவரில் பொட்டாசியம் இருக்கிறதுனால உடனே எனர்ஜி கிடைக்குங்க. இன்னொன்று விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா உடம்பு ரொம்ப ட்ரையான ஸ்கின் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க இந்த காலிஃப்ளவரை அடிக்கடி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பைல்ஸ் பிரச்சனை, மோஷன் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்க காலிஃப்ளவர் வாரத்துக்கு ஒரு டைம் தாராளமாக சாப்பிட்லாங்க. அடுத்து இந்த கால்சியம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு இந்த காலிஃப்ளவரில் சூப்பு வச்சு அடிக்கடி கொடுங்க. இப்போ காயை நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய், அதோட வறுகடலை இருக்குது பாருங்கள், அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அடுத்து கிராம்பு, பட்டை, சோம்பு, ஜீரகம். சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம் 1/4 ஸ்பூன், பட்டை 2, ஏலக்காய் 1, கிராம்பும் 2ங்க. இதை மட்டும் நல்லா பால் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளார பாருங்கள் நல்லா தண்ணி விட்டு காலிஃப்ளவர் நல்லாவே வதங்கிருச்சு. காலிஃப்ளவருக்கு ரொம்ப நேரம் தேவையில்லைங்க. இது ஒரு ஆவிலேயே வேகக்கூடிய காய் தான். இது ஒரு நீர் காய்ங்கிறதுனால தண்ணியும் அதிகமாக சேர்க்க வேணாங்க. அந்த மிக்ஸி மட்டும் லைட்டாக கழுவிட்டு சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம், அதுவே அதிகம் தாங்க. இந்த வறுகடலை சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதனால் இந்த கிரேவி டக்குன்னு சுருண்டு நல்லா திக்காக கிடச்சிரும். நம்ம சப்பாத்தி பூரிக்கு வைக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா திக்காக வச்சுருக்குறோங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் லிக்விடாக கூட சாப்பாட்டுக்கெலாம் வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. சமோசாலாம் இது மாதிரி வச்சு கொடுத்தோம் அப்படின்னாக்க ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்குங்க. நம்ம செய்கிறது என்ன தான் ஆயிலில் செஞ்சோம் அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுக்கல எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஆயில்னு நினைக்க வேண்டாம். அதில் நல்ல ஸ்டார்ச் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டு குழந்தைங்களையும் சமையலில் மிங்கிளாக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறதுங்க. இங்கே பாருங்கள், மாவு உருட்டுறதுக்கு ஒருத்தவங்க, அழுத்துறது ஒருத்தவங்க, இந்த மாதிரி வச்சு பூரிக்கு அழுத்தி கொடுத்துருவாங்க. இல்லை சப்பாத்திக்கு எதுக்கு இருந்தாலும் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளோட வேலை என்னங்க, எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் பொரிக்கிறது தாங்க. இந்த மாதிரி நம்ம கிச்சனில் குழந்தைங்களை பழக்கப்படுத்துறதுனால இப்போ வீட்லேயே இருக்கிற அவங்களுக்கு இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைஃப் கொடுத்த மாதிரி இருக்குங்க. அவங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம உணவில் என்ன சேர்க்குறோம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஃபுட்டு வேஸ்ட் பண்ணுறது சுத்தமாக குழந்தைங்களுக்கு இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை
வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றையும் எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுது அப்படின்னாக்க எதிர்காலத்தில் ஃபுட் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது 0% இருக்குங்க. அதே மாதிரி இந்த பூரி மாவு கோதுமை மாவில் செய்கிறதுனால அதுலேயும் ஃபைபர் நிறைய இருக்குங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நல்லாவே ஒரு எனர்ஜி கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இந்த காலிஃப்ளவரில் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அடிக்கடி சூப்பாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கறி மாதிரி செஞ்சு சாப்பாடோடையும் வச்சு கொடுக்கலாங்க. சூப்பரான பூரி பாருங்கள், நல்லா புசு புசுன்னு ஒப்பி வரும். இது எப்படியும் ஒரு 1/2 ஹவருக்கு கூட இது நல்லா சப்புன்னு போகாமல் இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம கோதுமை மாவு பிசையல 1 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் உப்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கெட்டியாக மாவு பிசையணுங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெய் பிடிக்காமல் பூரி கிடைக்கும். இந்த சர்க்கரை சேர்க்கறதுனால பூரியோட கலர் வந்து பாருங்கள், அந்த நல்ல குட்டாக பார்க்குறதுக்கே நல்ல எம்மியான ஒரு கலர் கொடுக்குது பாருங்கள். இந்த கலர் கிடைக்கணுன்னா கண்டிப்பாக ஒரு 1/2 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்க்கலாங்க. இப்போ நான் எடுத்துகிட்டது ஒரு 1/4 கிலோ மாவு இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு நான் 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்தேங்க. நல்லா உப்பி வர்றதுக்கும் அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி புசு புசு பூரியோட அந்த மசாலாவை வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தோன்னா சும்மா ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக விளையாடுவாங்க, படிப்பாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே செய்கிறது தான் பூரி, இருந்தாலும் இந்த காலிஃப்ளவர் மசாலா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க, நல்ல சுவையாக இருக்குங்க. பாருங்கள், எனக்கும் நல்லா பசி வந்துடுச்சுங்க. பூரி குருமா வச்சு நான் சாப்பிட போகிறேங்க. காலிஃப்ளவரில் ஒமேகா 3 அதிகமாக இருக்கிறதுனால, மீனில் இருக்கிற அளவுக்கு காலிஃப்ளவரில் ஒமேகா 3 இருக்கிறதுனால இதய நோய் பிரச்சனை சுத்தமாக இருக்காதுங்க. அதனால் ரத்தம் சர்க்குலேஷனுக்கு வந்து இதில் இருக்க எசன்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் இதய நோய்க்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, இல்லை நம்ம அப்படின்னாலுமே இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை எதுவுமே வராதுங்க. புற்றுநோயை உருவாக்குற செல்களை அழிக்கிற சக்தி இந்த ஒமேகா 3ல் இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக காலிஃப்ளவர் வளர்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி சூப் வச்சு கொடுங்க, உடனடியாக அவங்களுக்கு எனர்ஜி கிடைக்குங்க. சரிங்களா? தொடர்ந்து செல்லமில்லம் சேனலை வாட்ச் பண்ணுங்கள், நிறைய சமைக்க கற்றுக்கலாம். சரிங்களா? மறக்காமல் செல்லமில்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.